கிணற்றில் தவறி விழுந்த 1½ வயது பேத்தியை அவரது பாட்டி துணிச்சலுடன் கிணற்றுக்குள் குதித்து காப்பாற்றியிருக்கிறார். ஆனால் அதன் பிறகு கிணற்றுக்குள் சிக்கி தவித்த அந்த பாட்டியை தீயணைப்புத் துறையினர் மீட்டிருக்கிறார்கள். இந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடம் வேதனையையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது. சென்னை பூந்தமல்லி கலைமகள் நகரில் வசித்து வருபவர் கிருபாவதி. இவரது மகள் ஹரிப்பிரியா. இவருக்கு திருமணமாகி 1½ வயதில் பிரக்யா என்ற பெண் குழந்தை உள்ளது. ஹரிப்பிரியா வேலைக்கு செல்வதால் பேத்தி பிரக்யாவை பாட்டி கிருபாவதி பராமரித்து வந்துள்ளார். கிருபாவதி வீட்டின் முன்பகுதியில் கிணறு ஒன்று உள்ளது. அந்த கிணற்றில் தண்ணீர் நிரம்பியிருந்தது. இந்த நிலையில் இரவு வீட்டில் விளையாடிக் கொண்டிருந்த குழந்தை பிரக்யா வீட்டின் முன்புறம் உள்ள கிணற்றில் எட்டி பார்த்தது. அப்போது திடீரென்று கால் இடறி கிணற்றுக்குள் விழுந்துள்ளது. இதைக் கண்டு அதிர்ச்சியடைந்த பாட்டி கிருபாவதி ஓடி சென்று கிணற்றுக்குள் குதித்துள்ளார். நீரில் தத்தளித்த பேத்தியை பத்திரமாக மீட்டார். ஆனால் அவரால் மேலே வர முடியாததால் கிணற்றுக்குள் இருந்தபடியே கூச்சலிட்டார். சத்தம் போட்டு அக்கம் பக்கத்தினர் கிணற்றுக்குள் இறங்கிய குழந்தையை பத்திரமாக மீட்டனர். ஆனால் கிருபாவதியை மேலே கொண்டு வர முடியவில்லை. இதனை அடுத்து தீயணைப்புத்துறை அதிகாரிகளுக்கு தகவல் கொடுத்தனர். பூந்தமல்லியிலிருந்து வந்த தீயணைப்புத்துறை வீரர்கள் கிணற்றுக்குள் இறங்கி கயிறு மூலம் கிருபாவதியை மேலே மீட்டுக் கொண்டு வந்தனர். இதில் கிருபாவதிக்கு காலில் லேசான காயம் ஏற்பட்டதை அடுத்து அருகிலுள்ள மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். ஆனால் குழந்தை பிரக்யா எவ்வித காயமின்றி அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியது. இந்த சம்பவம் நடந்த கிணறு சுமார் 40 அடி ஆழமும் 3 அடி அகலமும் உள்ளது. 4 அடி அளவு தண்ணீரே இருந்ததால் கிருபாவதி கிணற்றில் குதித்தவுடன் குழந்தையை காப்பாற்றியுள்ளார். அது மட்டுமின்றி கிணற்றுக்குள் பைப்புகள், மோட்டார்கள் இருந்தன. ஆனாலும் குழந்தை கிணற்றுக்குள் விழும்போது இவற்றில் மோதாமல் அதிர்ஷ்டவசமாக தண்ணீரில் விழுந்தது. குழந்தை மீட்கப்பட்ட கிணற்றை பார்த்து அப்பகுதி மக்கள் அதிர்ச்சியில் உறைந்தனர். கிணற்றில் விழுந்த பேத்தியை சற்றும் யோசிக்காமல் பாட்டியே கிணற்றில் குதித்து மீட்ட சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கார்த்திக், நியூஸ் 7 தமிழ், பூந்தமல்லி.